வரும்போது பெரிய தாழ்நோட பெரிய கொள்ளது போட்டு அடிக்கிற நியாயம் தேவை பாய சத்தமா கூப்பிடணும் சுருக்கமா சொல்ல போனா இந்த ஊர்ல என் குடும்பம் செவிட்டு குடும்பம் மாட்டத்துக்கு தோல் மேல போட்டுக்கணு கலப்பி கையில் கை நீ போனேன் மாட்டைக்கிறேன்னா இவனுக்கு செவடம் நினைச்சுங்க போயிட்டானுங்க சாப்பாடு எனக்கு சாப்பாட்ட போட்டா இங்க நடந்த விஷயத்தை அவ கிட்ட சொன்னு அடியா அடியா நான் மாட்டை வேலையை கேட்டாங்க அவங்க 10,000 கேட்டாங்க நான் 5,000 அந்த குடுக்குற மாதிரிக்கிறேன் இப்படி சொன்னே என் மொண்டாடி தான் ஒரு செவிடாச்சு அவனா சொல்றா நானா கூகரிசி எடுத்தான் உம்மா தான கூகரிசி கொடுத்தாங்க கூ உள்ள உப்பு இல்லைன்றா அவ சொன்ன சும்மா சொல்லக்கூடாதா இந்த காதை சொரிஞ்சுனா சொன்னா பாரு எனக்கு வந்தது கோபம் வடவார் ராஸ்கல் மாட்டை வித்து உனக்கு கம்பல் செய்து போட சொல்றியா என் மொண்டாடி போய் எங்க அம்மான்னு சொல்லிக்கிறா அத்தை அத்தை நீதான கூகாசி நீதான கூகாசி கொடுத்த உங்க புள்ள கூவுல உப்புலன்றாரு இதை கடந்த எங்க அம்மா தான் ஒரு செவிடாச்சு அதுக்கு வந்தது கோவம் டேய் யாருக்கு எதை பேசுற கொடுத்தா காது கீழ்ச்சிப்படும் ராஸ்கல் நான் அறப்பறக ஆச்சரிய அருவ அடிக்கலான்னு போனா என்ன ஆச்சாரி வச்சுங்கிறான்னு சொல்றியா ஒன்னா சும்மா விட மாட்டேன் எங்க அம்மா போய் எங்க அப்பான்னு சொல்றாங்க தபா தபாரு உன் மருமு சொல்றா நான் அறப்பறக ஆச்சரிய அருவ அடிக்கலாம் போனா உன் மருமை என்ன ஆச்சாரி வச்சுங்கிறான்னு சொல்றா இந்த கடந்த எங்க அப்பா தான் ஒரு செவடனாச்சே அவர் என்ன சொல்றாரு நான் பீர் தாண்டி குடிச்சேன் பிராந்தி குடிக்கலன்றாரு இங்கிருந்து வீட்டுக்கு போனேன் வீட்டுல திருவிழா வச்சே என்ன மூணாம் தேதி மச்சே சனிக்கிழமை எல்லாம் சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறாங்க மெட்ராஸ்ல இருந்து பெரிய பையன் தான் வீட்டுல பையன் பையன் வந்தா வச்சு போயிட்டு 5 கிலோ பிரியாணி வாங்கிக்கடா வேணும் பிரியாணி அவன் காதுதான் செவிடாச்சு 5 கிலோ பிரியாணி வாங்கிக்கடான்னா அவன் 5 கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிக்கணும் வரான் அதுதான் எப்ப கூட சத்தமா கூப்பிடணும் மூன்றாம் சனிக்கிழமை பிரியாணி வேணுமா அவங்க மெட்ராஸ்ல வாங்கணுங்க சாமி பண்ண மாட்டானுங்க
அவனுக்கு பகவானுக்கு சொன்ன அப்போ சொன்ன புரட்டாசி மாசம் கவுச்சிலாம் சாப்பிட கூடாது. நீ வேற எந்த காலத்துல இருக்கிற நீ கறிகாமி சமைச்சு போடத்தான் வாசனி கம கம்னு ஓடி வருவாரு பெருமாள். பெருமாள் சாரா விக்கிற பெருமாள் ஏண்டா காத்தாவது.